அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது அறுவடைக்கு அப்புறம் வைக்கோல்களை அங்கங்கே இந்த மாதிரி ஒன்றா சேர்த்தது எதற்காகனா வைக்கோல் போடுறதுக்கு தாங்க. இதற்கு முந்தைய காணொலி பதிவிலும் அதை பற்றின ஒரு வீடியோவை போட்டிருப்போங்க. ஆனால் தொடர்ந்து பெய்து வந்த கனமழையினால் வயல் ஃபுல்லாக தண்ணி தேங்கி இந்த மாதிரி வைக்கோல்கள் வீணாயிடுச்சுங்க. மாடுகள் மழைக்காலங்களிலையும் மேய்ச்சல் இல்லாத நேரங்களிலையும் கொட்டைகளில் கட்டியிருக்கும் போதும் இந்த வைக்கோல் தாங்க ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருளாக கொடுத்துட்ருப்போம். ஆனால் ஒரு விவசாயி விதைச்சதுலேருந்து முளைச்சி அதை நாற்று நட்டு களை பறித்து இந்த மாதிரி பல வகை உபயோகம் செஞ்சு கடைசியில் அறுவடை அன்னைக்கு அறுவடையும் செஞ்சு வைக்கோல்களை பத்திரப்படுத்தும் போது இந்த மாதிரி மழை வரும்போது உண்மையிலேயே மனசு ரொம்ப வலிக்க தாங்க செய்யுது.